அதாவது உள்ள வாட்ச் இருக்கு. அந்த வாட்ச் நம்ம எடுத்துட்டு இப்போ அப்படியே பார்க்கணும். நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சிட்டோம். ஏன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வரதுனால கொஞ்சம் உருகிருச்சு. உள்ள தண்ணி இருக்கும். இன்கேஸ் ஆன் பண்ணும்போது சர்க்கியூட் அடியாகலாம். முதல் இது ஆன் ஆகுதான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, ஃபுல்லாக வாட்ச் எடுத்தாச்சு. இதுவே செம்ம ஃப்ரீஸாக தான் இருக்குது. ஆன் ஆகுதுரா. ஊறினதுக்கு அப்புறம் தான் அது என்ன ஆகும் அப்படின்னா ஃப்ரீஸ் பண்ணவே ஸ்டார்ட் ஆகும். அப்படிங்கிறப்ப வாட்டர் ப்ரூஃப்லாம் செம்மையாக இருக்காது. இந்த வாட்ச் நான் வாட்டர் ப்ரூஃபில் எந்த வித குறையும் சொல்ல மாட்டேன். பட் இந்த வாட்சில்